guys, welcome to JJ Mom's Lifestyle. எல்லா போலும் இறைவனுக்கு இன்றைக்கி மழை காலத்தில் ஒரு சில ஜாமான்களை நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற டிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப காலமாக செய்கிற டிப்பு தான் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு கூட இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அப்படியே மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மக்களே, நம்ம என்னென்ன டிப்னு போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கூட தேவைப்படலாம். இருக்கிறது வந்து நம்மளோட ஹேண்ட்பேக்கு தான். நம்ம விலை கூட கொடுத்த ஹேண்ட்பேக்குகள் வாங்குவோம். எல்லா ஹேண்ட்பேக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். டெய்லி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எப்போவாவது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பேப்பர்கள் இருக்கும், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே நியூஸ் பேப்பர்கள் இருக்கும். அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பந்து மாதிரி சுருட்டி ஹேண்ட்பேக்கில் 2 சைடும் வைக்கலாம், 1 வைக்கலாம். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மழை காலத்தில் வந்து பூக்காமல் இருக்கும் ஹேண்ட்பேக்கு. இது எங்கள் வீட்டுக்காரங்களோட டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஹேண்ட்பேக் வந்து பூத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பேப்பரை வந்து இப்படி உள்ளுக்கு வச்சு நம்ம ஜிப்பு போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூக்காது. அப்புறம் நம்ம வந்து ஜாமான்கள்லாம் வாங்கையில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதுக்குள்ள இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஹேண்ட்பேக் உள்ளுக்கா, துணி பேக் உள்ளுக்கா, அலமாரி அதாவது புக்கு அலமாரி உள்ளுக்கா, நிறைய சப்பாத்து ராக் உள்ளுக்கா, எல்லாத்துக்குலேயுமே நீங்கள் இதுகளை போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு பூக்காது, புழுக்காது. மழை காலத்தில் புழுக்காது. எங்கள் நாட்டில் எப்போவுமே மழை தான். ஒரு வருஷத்தில் எங்களுக்கு வந்து 3/4 நாள் எங்களுக்கு மழை தான். அதனால் நாங்கள் எப்போவுமே இதெல்லாம் நாங்கள் செஞ்சு தான் வச்சுக்கிறணும். இந்த ஹேண்ட்பேக்கு வாங்கி இப்போ வந்து எனக்கு வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் பை போட்டு கட்டி வைக்கிறேன் பாருங்கள். நான் செய்யலைன்னா கூட என் வீட்டுக்காரவங்க என்ன செய்வாங்க, எப்போவுமே ஹேண்ட்பேக்கை வந்து நான் மறந்துட்டால் கூட அவங்க வந்து பையை போட்டு கட்டி அலமாரி உள்ளுக்கு வச்சுருவாங்க. நம்ம அடிக்கடி வாங்குறது கெட்டிக்கிறதுன்னு இல்லை, வாங்காத நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். ஒரே பொருளுக்கு நம்ம வந்து காசை வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு செயல். அதனால் நல்ல ஹேண்ட்பேக்காக பார்த்து வாங்கிக்கிட்டு நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து துணிப்பை இருக்குது அப்படின்னா துணிப்பைக்கில் போட்டு வைங்க. இல்லைண்டா உங்களோட தலானி உரைங்க வேஸ்ட்டாக இருக்கிறதா, எக்ஸ்ட்ரா இருக்கிற தலானி உரைக்கில் நீங்கள் போட்டு இந்த மாதிரி போட்டுவும் வச்சுக்கிறலாம். உங்களுக்கு பிளாஸ்டிக் பை வேணாட்டா நீங்கள் இப்படி போட்டு வச்சுக்கிறலாம். தலானி உரையும் போடலாம். உங்களோட துணிப்பைகளாக இருந்தால் கூட நீங்கள் அது போடலாம். பர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். மணி ப்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு இது நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கோ எல்லாமே போய் யூஸ் பண்ணாத ஃபுல்லாக நீங்கள் எப்போவாது யூஸ் பண்ணுறத ஃபுல்லாக அப்படி போட்டு வச்சுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், புழுக்காது. அதை தவிர்க்கறதுக்கு தான் நம்ம இந்த ஒரு 3 டிப்பு நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அடுத்த டிப்பை போய் பார்க்கலாம். அலமாரி உள்ளுக்கு உங்களுக்கு வந்து ஈர வாடை வராமல் இருக்கிறதுக்கு மழை சீசனுக்கு, குளிர் சீசனுக்கு நீங்கள் இப்படி செஞ்சுக்கிறலாம். அந்த மருந்துகள் அப்புறம் வந்து பொருளுக்குள்ள போட்டு ஒரு இது வரும், அதை எடுத்து நீங்கள் ஒரு 2-3 ஒரு அலமாரி உள்ளுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். 2 கதவுக்கு ஒரு 3 இது வைங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். அது இல்லாதவங்க வந்து டிஷ்யூ பேப்பரு இல்லைன்னா மாஸ்க்கு இல்லைன்னா துணி என்ன இருக்குதோ எடுத்துக்கிட்டு பவுடரை வந்து கொஞ்சமாக அப்படி வச்சு நல்லா அப்படி சுற்றி வச்சுக்கிறோங்க. இது உங்களுக்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஈர வாடை உங்களுக்கு வராது உங்கள் துணிகள் மேலே. அப்புறம் நம்மளுக்கு வந்து அலிமாசு ஒரு மாதிரியாக வெள்ளையாக பூத்து போயிருக்கும். நம்ம மர அலமாரியாக இருந்துச்சுண்டா அதை நீங்கள் தவிர்த்துக்கிறலாம். அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்டா இதே மாதிரி டிப் வந்து உங்களுக்கு 3 வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி மாஸ்க்குகள் இருந்துச்சுன்னா கட்டிங் பண்ணி வச்சுக்கிறேங்க. இல்லைன்னா துணி இல்லை டிஷ்யூ பேப்பரே போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வச்சு பவுடரை வந்து அதுக்குள்ளே கொட்டி மடக்கி வச்சு லப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு நீங்கள் உள்ளுக்கு வச்சுக்கலாம். வாசத்துக்கு வாசம் வரும். உங்களுக்கு வந்து ஈரம் உங்கள் அலமாரியில் வந்து ஈரம் இல்லாமல் இது வந்து இழுத்துக்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு தட்டுக்களை வந்து 1 வச்சா போதும். இது நல்லா நடு சென்டரில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈரவாடை உங்களுக்கு துணியிலேருந்து வராது. இதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இந்த புழுத்த இதெல்லாம் இருக்காது அந்த மர அலமாரி பின்னுக்கலாம். அப்புறம் அரிசி, எல்லார் வீட்லேயுமே அரிசி பவுடர் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இதே மாதிரி தான் டிஷ்யூ பேப்பரில் வச்சு மடித்து லப்பர் பேண்ட் போட்டு வச்சு நீங்கள் வந்து வைங்க. ஒரு தட்டுக்கு 1 வச்சா போதும், ரொம்ப வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வச்சு லப்பர் பேண்டை போட்டுக்கிறோங்க. கண்டிப்பான முறையில் துணிகளில் போட்டு வைக்கலாம், இல்லை டிஷ்யூவில் போட்டு வைக்கலாம், இல்லை மாஸ்க்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா கீழே சிந்திடும். அதனால் இப்படி போட்டு வச்சுக்கிறோங்க. நம்ம இன்னொரு தட்டுக்கு இதை வைக்கிறோம், அரிசியை வைக்கிறோம். நம்ம ஏற்கனவே சோப்பு டிப்பில் நான் வந்து வாசத்துக்கு வச்சது இந்த இருக்குது, பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு. இன்னும் எனக்கு கரையவே இல்லை, நல்லா வாசமாக இருக்குது. அந்த டிப்பு சோப்பு டிப்புக்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பேப்பரை வந்து நம்ம நல்லா ஒரு 2 பேப்பர் எடுத்துக்கிட்டு நல்லா போல் மாதிரி நல்லா சுற்றிக்கிறணும். நல்லா சுற்றிக்கிட்டு ஒரு தட்டுக்கு 1 வைங்க.
ஒன்று வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட அலமாரி வந்து உங்களுக்கு வந்து ஈரம் புழுக்காது, ஈர வாடை வராது, ஈரத்தை வந்து இந்த பேப்பர் வந்து இழுத்துரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. நம்ம ரூம்பு இல்லை நம்ம இருக்கிற இடத்துல சோபா தர துணி எல்லாம் வந்து கொஞ்சம் ஈர வாடை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பரேஸ் எடுத்துக்கிறோங்க. இது இருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கிறோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் சோப்லைனில் வந்து காபோத்த சோப்லைன் ஊற்றி 3/4 போத்த தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் ரூம் போது நல்லா வாசமாக இருக்கும். நம்மளுக்கு ஈர வாடைகள் இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம வந்து மூச்சு திணறலை நம்ம தவிர்க்கலாம். ஈர வாடை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி வரும், அதை தவிர்த்துக்கலாம். இப்போ குட்டீஸ் இருக்கிற வீட்டில் தண்ணி கொட்டிடுவாங்க. சமயத்தில் வந்து ட்ரைப்பஸ் அதாவது பெம்பர்ஸ் கட்டி விட்டால் கூட நம்மளுக்கு மூத்திரம் வந்து லீக் ஆயிரும் சில பிள்ளைங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மேலே உள்ள கவர் ஒன்று போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக எடுத்து காய போட்டுடலாம். அப்படி கவர் இல்லைண்டா மெத்தைக்கு மேலே பெட்ஷீட்டு தான் இருக்குது அப்படின்டா இந்த பாருங்கள், இதுதான் யூரியன் வச்சுக்கிறோங்க. தண்ணியா இல்லை எதுவோ கொட்டிருச்சுங்க அப்படின்டா இந்த மாதிரி வந்து இருந்துடும். நம்ம உடனே பார்த்தோம் அப்படின்டா டக்குன்னு என்ன செய்யணும், பெட்ஷீட் துணியை வந்து டக்குன்னு எடுத்துடணும். பெட்ஷீட்டுக்கு மேலே வந்து இதை போடக்கூடாது. டிஷ்ஷுவா துணி எதுவும் வைக்க வேண்டியதில்லை. டக்குன்னு துணி எடுத்துடணும். துணி எடுத்து நீங்கள் வந்து மெத்தையத்தை நம்ம முதல்ல பாதுகாக்கணும். பெட்ஷீட்டை ஈஸியாக நம்ம காய போட்டுடலாம். நல்லா டிஷ்ஷு இல்லைன்னா காஞ்ச துணி அப்படியே கொஞ்ச நேரம் போட்டுருங்க. தண்ணியை பொறுத்து போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக எல்லாம் உறிஞ்சிரும். அப்புறம் முடி காய வைக்கிறது இருந்துச்சு அப்படின்டா நீங்கள் எடுத்து காய வைங்க. அதுக்கப்புறம் பவுடர் போடுங்க. முடி காய வைக்கிறது இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. துணியை வச்சு தொடச்சிட்டு பவுடரை போட்டுருங்க. பவுடரை போட்டு உங்களுக்கு வந்து யூரியன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாடைகள் வரும். அந்த ரூமுக்குள்ளே நுழைஞ்சாலே வாடைகள் வரும். இப்படி பேப்பரேஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா அடித்து விட்டுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டு பிள்ளைகள் சின்ன பிள்ளையாக இருக்கிற காலத்தில் இருந்தே நான் இந்த பவுடர் போடுற டிப்பு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியா இல்லை யூரியனா என்ன கொட்டிட்டாலும் சரி, நம்ம வந்து இப்படி தொடச்சிட்டு பவுடர் போட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தை அப்படியே இழுத்துரும். மெத்தையை பாதுகாக்கலாம். இல்லை மெத்தையெல்லாம் அப்படியே கருப்பு பிள்ளியாக போயிடும். நீங்கள் இப்போ பெட்ஷீட்டு சாதாரண தண்ணினால் இப்போ நம்ம பெட்ஷீட்டை வந்து இந்த மாதிரி காய வச்சுக்கிறலாம். காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் காய வச்சிடலாம். நீங்கள் என்ன பிள்ளைங்க கொட்டுதுங்களை பொறுத்து நம்ம மேலே உள்ள பெட்ஷீட்டை தப்புறதா இல்லைண்டா இப்படி முடி காய வைக்கிறதான்னு செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்படி உள்ள கொக்கி வாங்கி கதவுக்கு மேலே மாட்டி விட்டுக்கலாம். அணிலாம் அடிக்க வேண்டியதில்லை. மாட்டி விட்டுக்கிட்டீங்கன்னா பெரிய பெட்ஷீட்டை கூட நீங்கள் இப்படி காத்தோட்டமாக இப்படி காய போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவிட்சி பாக்ஸ் வந்து ஒரு சில வீட்டுகளில் வந்து பழைய வீடாக இருந்துச்சுன்னா நம்மளை ஷார்ட் அடிக்கும். அது இந்தியாவில் அளவுக்கு மாரி இருக்கும். இந்த மாதிரி மரக்குச்சி வச்சுக்கிறோங்க. எங்கள் அம்மா வீட்டில் அடிக்கடி எனக்கு இது நடக்கும். அடிக்கடி ஷார்ட் அடிக்கும். நான் இப்படி தான் மரக்குச்சி வச்சுருப்பேன். எங்கள் அம்மா வந்து கொய்யா மரத்துலேருந்து ஒரு குச்சி செதுக்கி வச்சுருப்பாங்க. எப்போவுமே கிச்சனில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நான் வந்து வச்சு தட்டிக்கிடுவேன். இங்கெல்லாம் நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மதில் ஓரத்தில் இருக்கிற பிளக்குகளில் வந்து நம்மளுக்கு இப்படி நடக்கும். தவிர்க்கிறதுக்கு இப்படி மரக்குச்சி வச்சுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இயற்கையாகவே அலமாரி வந்து மதில் ஓரத்தில் தான் வச்சுருப்போம். பேசிக்காக அப்படி தான் வைப்போம். ஒரு சில மதில் வந்து நம்மளுக்கு வந்து ஈரல் அடிக்கும். ஏன்னா பின்னுக்கு இருக்கிற மதில்கிட்ட வெளியில் வந்து சாரல் அடிச்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஈரல் அடிக்கும். அப்போ நம்ம அலமாரி வந்து நம்மளுக்கு பூத்து வீணாக போயிடும். அதை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சோன்னு கேப் விட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோங்க அலமாரி. எப்போவுமே எனக்கு ஒரே ஒரு மதிலுக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருக்கும். அந்த மதிலில் நீங்கள் என்ன செய்யுங்க, வெயில் காலத்தில் வந்து வாட்டர் ப்ரூஃப் கலர் வாங்கி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் நீங்கள் தப்பிக்கலாம். கொஞ்சோன்னு இடைவெளி விட்டு நீங்கள் வந்து அந்த அலமாரியை வந்து தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நம்ம காசு கூட கொடுத்து வாங்குகிறோம். அந்த பொருள் நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் மழை நேரத்தில் வந்து நம்ம டாய்லெட் வந்து ரொம்ப ஈரமாகவே இருக்கும். அதுக்கு எல்லார் வீட்லேயுமே எக்ஸோ ஃபேன் வச்சுருப்போம். அதை தட்டி விட்டுக்கிறோங்க. கிச்சனு டாய்லெட்டில் தட்டி விட்டுக்கிறோங்க. நல்லா காஞ்சிருக்கும். அப்புறம் நம்ம வந்து மழை விட்டதோடைய ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே நம்ம திறந்து வச்சிடணும். வெளிக்காற்று நம்மளுக்கு ரொம்ப தேவை. நமக்கு எப்படி தேவை அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கும் தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய், see you.